இங்கே கீழே பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே, மிளகு கொடி எல்லாமே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்களோட பட்ஜெட் பைக்கர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோப்ரோவில் வந்து மைக் செட்டப் வந்து எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. மைக் செட்டப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரைடு நம்மளோடது. ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்க சிறுமலைக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வண்டியில் பெட்ரோல் சுத்தமாக இல்லை. ஒரு 100-150 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே நம்ம ரைடை கன்டினியூ பண்ண வேண்டியதான். வழக்கமாக நம்ம வீட்டுக்கிட்டே இருக்க சேம் அதே ஹெச்பி பெட்ரோல் பங்க் வந்து போகணும். நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த பங்க்கு போய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து அமர் வந்துக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி சிறுமலையில் நிறைய பிளேஸ் அமர் சுற்றி காமிக்கிறேன்னு இருக்கான். அதை நம்ம பார்க்காத பிளேசஸ்லாம் அமர் சுற்றி காமிக்கிறேன்னு இருக்கான். இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு தெரியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை 12 மணிக்கு சிறுமலை போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி தேதி 11 11/9/2021. இன்றைக்கி சிறுமலை அடிவாரத்தில் வந்து இப்போ இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சு. ஃபுல்லாமே இப்போ நல்லா க்ரீனரியாக இருக்குது. உங்களுக்கு கோப்ரோவில் எப்படி சொல்லி தெரியுதுன்னு தெரியல எனக்கு. கோப்ரோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரீம் அது. ஸோ அச்சீவ் பண்ணியாச்சு. பட் அதோட செட்டப் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி. பட் பண்ணியாச்சு. கோப்ரோ என்னோடய மோட்டோலாக் செட்டப் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ மேலே கார்த்தரை செக் பண்ணி பாருங்கள். தென் இன்னொரு இது விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோப்ரோவில் வந்து மைக் அடாப்டர் எல்லாமே நம்ம வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியும். அதை நான் ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு வீடியோ வந்து போடுறேன். நீங்கள் அது வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செம்மையாக அப்படியே ரைட் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அமர் வந்து உட்காந்துட்டு வரான். பிள்ளைன்னு அமர் வந்து வந்துட்டுருக்கான். அப்படியே செம்ம கிளைமேட்டாக இருக்குங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு கொளுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மரத்துக்கு கீழெல்லாம் வரப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல ஒரு கிளைமேட், நல்லா சில்லுன்னு ஒரு கிளைமேட்டு. ஏதோ ஒரு 5லேருந்து ஒரு 6 டிகிரி வெயில் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே சின்ன பசங்க செம்மையாக சைக்கிள் விளாண்டுட்ருக்காங்க. சைக்கிள்லாம் ஓட்டி வருஷ கணக்காக ஆகுது. கடைசியாக பேப்பர் போடுறப்போ சைக்கிள் ஓட்டினது நான். இப்போலாம் சைக்கிள் ஓட்ட தெரியுமானே தெரில. அன்றைக்கி ஒரு நாள் இந்த ஈரோடு போயிருந்தப்போ சைக்கிள் அந்த எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து ஓட்டினதேன். ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. பட் முடிஞ்சளவு பெட்டராக பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். வந்து நம்ம வந்து இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் கிட்டே வந்துவிட்டோம். அலோவ் பண்ணுறாங்களான்னு சொல்லி தெரியல. ஆனால் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பொறுமையாக தான் பார்க்கணும் அலோவ் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா முன்னாடி வந்து நமக்கு 2-3 கார்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, அலோவ் பண்ணிட்டாங்க நம்மளை. ஸோ வெஹிக்கிள்ஸ் கொஞ்சம் 4 வீலர் அந்த மாதிரி மட்டும்தான் ஸ்டாப் பண்ணுறாங்க போல். 2 வீலருக்கு அலோடு இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சிறுமலை. நான் 2-3 வீடியோ நம்ம சேனல்லே இருக்குது சிறுமலை பற்றி. என்னடா திரும்பி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அது இல்லாமல் நம்மளோட ஃபஸ்ட் டைம் வந்து மோட்டோலாக் செட்டப்லாம் பண்ணியிருக்கோமா, அதனால் கொஞ்சம் அடியே குஜல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். போதும் அவ்வளோதான். எவ்வளோக்கா? 35. இதான் சிறுமலை அனுப்பலமாடா. வேறு எதுவும் வேற என்ன இது வேணாண்டா. அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதியம் லஞ்ச் ஆன அந்த கடலை மிட்டாய், தென் அப்புறம் என்னது எள்ளு மிட்டாய், ஒரு மில்கி பிஸ்கட் பாக்கெட்டு ஸோ வாங்கிட்டு மேலே போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து 17 பெண்ட் வந்து ஏறி வந்துவிட்டோம். இப்போ வந்து 18வது பெண்டுக்கு வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். ஸோ முன்னாடி வேறு ஒரு லாரி போயிட்டுருக்குது. சரி, ஓகே, தைரியமாக முன்னாடி போயிடலாம். இப்போ வந்து நம்ம மேலே போயிட்டு அங்கே அமருக்கு தான் ரூட்டு தெரியும். என்ன முறை நம்மளாம் போக வேண்டியதுதான். அங்கே ஒருத்தர் கேட்கணும் ஃபஸ்ட்டு லைட்டாக. ஓகே, மேலே போய்ட்டு ரூட் கேட்டுட்டு அப்படியே அந்த இடத்துக்கு போக வேண்டியதான். திரும்பி கீழே வரப்போ டைம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி இருக்குது கீழே. அங்கே போயிட்டு கீழே கோயிலில் இருக்காங்க. ஓய் குதிரை. இப்போ நம்ம வந்து 18வது ஹேர்பின் பெண்டுக்கு வந்து வந்துவிட்டோம். ஸோ அந்த கீழே சொன்னேன் நான் உங்கள்கிட்ட, அந்த ஃபால்ஸ் மாதிரி ஒன்று, அதுக்கு நம்ம அப்படியே கீழே போயிட்டு கீழே போகிறப்ப அந்த அப்படியே ஃபால்ஸ் இறங்கிட்டு திரும்பி மேலே ஏறி வருவோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. ஃபுல்லாக குதிரை வளர்க்குறாங்க இங்கே.
நியூட்ரலே இறங்குறார் தலைவர். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறுமலை வந்து மேலே வந்தாச்சு. ஸோ சிறுமலை புதூருங்கிற ஊரை தாண்டி நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். 2 சைடும் அப்படியே மரத்தை பாருங்களேன், பெரிய பெரிய மரமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-30 அடி உயரம் இருக்கும் போல். ஸோ இங்கே பலாப்பழம் ஃபுல்லாக பலா மரம் தானே நம்பரு? பலா மரமா? இல்லை இங்கிட்டு அதான் இதை தான் கேட்குறேன். இது மிளகு செடி தானே இதெல்லாம்? ஸோ அப்படியே மிளகு கொடி இருக்குது ஃபுல்லாவா. அப்புறம் சில்வர் ஓக்கு, அந்த சில்வர் ஓக் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பலா காயெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே பலாப்பழம் கூட ரேட்டு கம்மி. அது இல்லாமல் கீழே ரேட்டு கூட. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே. மிளகு கொடி எல்லாமே கரெக்டாக கேப் போட்டு பண்ணியிருக்காங்க. காஃபி செடி பாரு, அது எல்லாமே காஃபி செடி அதில். ஸோ மேலே காஃபி தோட்டம்லாம் இருக்குல்ல. ஸோ மேலே போய்ட்டு உங்களுக்கு நான் அந்த காஃபி அந்த பழம் இருந்துச்சு அப்படின்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. மேபி பார்க்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், செமையாக இருக்கும். அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் வந்துருச்சு. அது இல்லாமல் ரெசார்ட் நிறையா வந்துருச்சு. ஸோ சிறுமலையை வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தங்கி கூட வந்து என்ஜாய் பண்ணலாம். கிளைமேட் டைமில் வாங்க, செமையாக இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா செம்ம சில்லிங்காக இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறது, செம இது சிறுமலைக்கு என்னது சிறுமலை பலாப்பழம் வாழைப்பழம் ரொம்ப செம ஃபேமஸ்ஸு. சிறுமலை பலாப்பழம் வாழைப்பழம்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். சிறுமலை வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா உங்களை வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல, அந்த சுண்டு வரல இல்லாட்டி இந்த மோதிர வரல் சைஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு இடத்துல டேர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னா இண்டிகேட்டர்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் போட்டு திரும்பணும். நம்ம ஆளுங்க அதெல்லாம் போடவே மாட்டாங்க. ஸோ இப்போ வீக்கெண்ட்னால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து வெள்ளிமலை ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறுமலையில் இருக்க அந்த வெள்ளிமலை வந்து போயிட்டு வந்துட்டோம் நம்ம. அதனால் போகிறதில்ல, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். ஊருக்குள்ளே வரதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி மலை கிராமத்துக்குள்ள வந்ததே இல்லை, இப்போ தான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் கட்டி வச்சுருக்காங்க, செமையாக இருக்குது. ஒரு டைப்பாக இருக்கா? ஒரு வித்தியாசமான ஒரு பில்டிங் ஆர்கிடெக்சர் மாதிரி இருக்குது. என்னடா அந்த ரோட்டிக்கு வந்துச்சு, அதுக்கு நம்ம இப்படியே வந்திருக்கலாமேடா. டேய் எங்கே அதுக்குள்ளேயா? சொன்னேன்ல ஒரு வித்தியாசம் வரும். இது கேட்டுக்கோண்டா இதான் பாட்டி. இந்த சைடு போனால் எந்த ஊர்? இந்த ரோட்டில் இல்லை பொன்னூருவின்ட்டு ஒரு ஏரியா இதுலையா? சரி. ஆனால் அந்த இதுக்குள்ள ஏரியா செம்மையாக இருக்குண்டா. எதுக்குள்ள? அந்த ரோடுக்குள்ள. அங்கிட்டு தான் போயிருக்கேன். ஆனால் அப்படி போக முடியாதுங்கிறாங்களேடா ஒரு வேளை. அதுதான் காடுன்றாங்க, அது தோட்டமாக தான் இருக்குது. அவங்க தான் வச்சுருப்பாங்க 2 சைடு மரம் செம்மையாக இருக்கும் வச்சுருப்பாங்க. இருக்கும் இந்த இடமே. கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வழியாக இருக்குங்கிற மாதிரி இந்த காருக்காரங்க எங்கே இருந்தால் வராங்கன்னே தெரிய மாட்டேங்குதுப்பா. ஹார்ன் அடிக்க மாட்டேங்கிறாங்க. கரெக்டாக வந்துட்டு ஐயோ செம்மையாக இருக்குது. மேலே ஏறிடுமா மேலே? கைப்புள்ள வண்டியை மேலே ஏற்று. ஐயோ வாடா பார்த்துக்கண்டா. நம்ம பார்க்காத ஆஃப் ரோடிங்கா. டயர் பஞ்சர் ஆச்சுனா மட்டும் கேட்கக்கூடாது. இடே என்னடா இதுக்குள்ளே நம்ம போய்கிட்ருக்கோம். அமர் இதுக்குள்ளே வழி இருக்கா? இது சும்மா திருப்பி தான் வரணும் போயிட்டு. மெயின் ரோடு அங்கிட்டு இருக்கு. இடம் நல்லா இருக்குல்ல, மேலே ஃபுல்லாக தோட்டம் தான். இதுக்குள்ளே என்ன இருக்குது இங்கிட்ட? அது அரச்சோட இதாக தான் இருக்கும். அந்த இது இருக்குமே ஒரு வாட்ச் டவர் மாதிரி இருக்குமே, அது இங்கிட்ட தெரியல எனக்கு சரியா. ஸோ ஏற்றி தான் பார்த்தணும். அவ்வளோதான், மேலே ஏற்றியாச்சு. அமர் தான் பாவம், அமர் நடந்து தான் வரணும். ஸோ ஆஃப் ரோடிங்.
ஓகே, நம்ம வந்து மேலே வந்தாச்சு. ஓய் அம்மா, ஓகே மேலே வந்துட்டோம். பார்த்துக்கோங்க லொக்கேஷன் எப்படி இருக்குது, செமையாக இருக்கா. இதோ நம்மளோட ஈவோ இங்கே நிற்கிது. செல்லக்குட்டி மேலே வந்துச்சு. டயரை பார்த்தீங்களா, ஃபுல் வழுக்க டயரு. இந்த டயரை வச்சுட்டு மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கிறேன். செல்லம் வந்துடுச்சு மேலே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமர் தான் பாவம் நடந்து வந்துட்டுருக்கான் பொறுமையாக. ஓகே, நல்லாயிருக்கு. ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இங்கே டவரில் ஏற போகிறோம். ஸோ ஏறிட்டு அப்படியே பார்க்க போகிறோம். ஸோ டவரில் ஏறுவோம், அதெல்லாம் பிளாக் எடுக்கலாம். ஏறுறப்ப இடையில பார்த்தீங்கன்னா பாதியில் கம்பி இல்லை, உடஞ்சிச்சது. ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பசங்க தானே. இங்கேயும் வண்டியெலாம் ஏற்றிருக்கேன்டா. ஆமாம், டயர் மார்க்ஸ் இருக்குது. ஸோ இடத்த பாருங்களேன், அப்படியே ஃபுல் வியூ பாருங்கள். இன்னும் டாப் போயிட்டு நான் உங்களுக்கு நிறைய இது காமிக்கிறேன். இந்த கேர்ள்ஸு அப்புறம் 2 பசங்க கூட வந்திருந்தாங்க. அவங்க இப்போ தான் போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்குள்ள இடையில ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் ரைட் மாதிரி போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்தோம். அப்போ தான் அவங்க கிளம்பியே போகிறாங்க. அது இல்லாமல் இங்கே மேலே வேறு ரொம்ப ஸ்லோப்பாக இருந்துச்சு, பைக் வந்து ஏறாதுன்னு நினச்சிட்டு அவங்க காரில் வந்து தாங்க நிப்பாட்டிட்டாங்க. நான் ஏற்றி பார்த்தலான்னு சொல்லிட்டு மேலே ஏற்றிட்டு வரேன். அவங்க அங்கேருந்து பார்க்கணும், ஆச்சரியக்குரிய மாதிரி, யாராவே இந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தான். ஓகே, இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறுவோம். அப்புறம் ஜூம் பண்ணாத. இந்த நோபல் அவார்ட் ஃபார் எக்கனாமிக்ஸ் வந்து இதில் ஏறிக்கிட்டு இருக்காரு. செம ஹைட்டு. ஆனால் கிட்டத்தட்ட 20 ஃபீட் இருக்குமாடா, இருக்கும் 30 ஃபீட் இருக்கும். ஏறி வந்துட்டுருக்கோம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் மேலே வர பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஹைட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கால் வந்து இதில் வந்து இடிக்கும். இப்போ வந்து அமர் மேலே வந்துட்டான், அவ்வளோதான். அது கேட்டு கம்பி பார்த்துப்படி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் அமர் வந்து மேலே வந்துட்டோம். நல்லா செம கிளைமேட், நல்லா சில்லுன்னு இருக்குது. நல்லா மைல்டாக வேறு காற்றடிச்சிட்டு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸ் கவர் ஆகிட்டு இருக்குது. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸு. 360 வியூவில் ஃபுல்லாமே இங்கே ஹில்ஸ் தான். ஸோ இந்த டவர் வந்து யாருக்கு சொந்தமானதுன்னு தெரியல. ஆனால் எல்லோ அண்ட் க்ரீன் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அப்படின்னா இது ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமானதுன்னு நினைக்கிறேன், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஓகே, ஆனால் செம வியூ பாயிண்ட் இங்கேருந்து பார்க்குறது. கொஞ்சம் ஸ்டெப்ஸில் ஏறி வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாங்க, கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது. லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா நாங்கள் பசங்க கீழே வந்து அடிபட்டு தாங்கிப்போம். எதையும் தாங்க மிதையும் அல்லவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அந்த டவர்லேருந்து கிளம்பியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மீட் பண்ணேன் இப்போ தான். ஸோ தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ அமர் நமக்காக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான். வண்டியில் உட்கார்றான் அப்படின்னே வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். அமர் வா போகலாம், உட்கார்றா போகலாம். அப்படியே வீடியோ எடு. அதெல்லாம் எடுக்குமா விட மாட்டேன். போகலாமா? உட்காரு பார்த்துக்கலாம். இறங்கிக்கடா. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம என் பண்ணிக்கலாம். தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். தென் மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுகிறேன், உங்களது பட்ஜெட் பைக்கர். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அமர் நமக்காக வீடியோ எடுத்து வீடியோ ஃபுல்லாக இப்போ ஏதாவது போகுது. வீடியோ ஃபுல்லாக உட்காந்து எடிட் பண்ணோம். அப்புறம் போகலாமா? ஓகே பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.